வெல்கம் டு InfoTamizha. நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சார்ல்ஸ் டார்வின் தியரி. இதை நான் சொன்ன உடனே சில பேருக்கு தோணுது ரொம்ப போர் அடிக்கிற டாபிக் அப்படின்னு. ஆனால் இதை நம்ம முக்கியமாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக். சரியா? இந்த சார்ல்ஸ் டார்வின் தியரி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சார்ல்ஸ் டார்வினா யார் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். சார்ல்ஸ் டார்வின் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் 1809 பிறந்து 1882 இறந்துருக்காரு. இவர் வந்து ஒரு நியூட்ரலிஸ்ட். இவர் சொன்ன தியரி தான் சார்ல்ஸ் டார்வின் தியரின்னு சொல்லுவாங்க. தியரி ஆஃப் எவல்யூஷன் சொல்லுவாங்க. சரியா? இவர் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னா, மனித இனம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறதையும் உலகத்தில் இருக்கிற மற்ற உயிரினங்கள் எப்படி உருவானுச்சுங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் மனித இனம் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அதில் ஒரு பார்ட் ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, மனித இனம் ஏப் அப்படிங்கிற குரங்கு வகையிலிருந்து வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ மனித இனம் ஏப் அப்படிங்கிற குரங்கு வகையிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாலும் கூட நமக்கு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். எப்படி மனுஷன் வந்து குரங்குலேருந்து வந்திருப்பான், மனுஷன் வேற குரங்கு வேற அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கும். இப்போ இந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு நம்ம ரெண்டு வகையை யோசிச்சு பார்ப்போம். லாஜிக்கலாக யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், அவர் எப்படி சொல்கிறாருன்னா, முதல்ல ஒரு செல் இருந்துச்சு. அந்த செல் வந்து ஒரு பெரிய லிசார்டாக மாறிச்சு. அந்த லிசார்டு வந்து ஒரு பெரிய அமீபாவாக மாறிச்சு. அப்படியே ஒவ்வொரு நிலைகளை மாறி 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 கடைசியாக ஏப் வந்துச்சு. அப்புறம் மனித இனம் வந்துச்சுன்னு சொல்கிறாரு. இப்போ இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒவ்வொரு உயிரினங்களும் அதனுடைய தன்மையை மாற்றிக்கிட்டு வேற உயிரினமாக மாறுது. அதான் அவரோட தியரி. அப்போ ஒவ்வொரு உயிரினமும் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிட்டு வேற உயிரினமாக மாறுது. அப்படிங்கிறப்ப மனித இனம் ஏன் இன்னும் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிட்டு வேற உயிரினமாக மாறலை அப்படிங்கிற சந்தேகம் லாஜிக்காக யோசிக்கும் போது நமக்கு வரும். இது மட்டும் கிடையாது, இன்னொரு கொஸ்டின் வேறு நமக்கு இருக்கும். அது என்ன கொஸ்டின்னா, ஏப் அப்படிங்கிற குரங்கு வகையிலிருந்து மனுஷன் வந்திருந்தான் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் இன்னைக்கு ஏப் அப்படிங்கிற குரங்கு வகையே இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா ஏப் குரங்கும் மாறி மனித இனமாக மாறி இருக்கணும். அப்படி நம்ம மாறின மாதிரி எங்கேயும் பார்க்கல. அப்போ லாஜிக்கலாக நம்ம யோசிக்கும் போது இந்த மாதிரி சில சந்தேகங்கள் நமக்கு வருது. இப்போ சயின்டிஃபிக்கலாக யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு ஆய்வு நடத்தப்படுது. என்ன ஆய்வுனா, மனிதனுடைய இதயம் எந்த விலங்குக்கு ஒத்து போகுது அப்படிங்கிற ஆய்வு நடத்தும் போது சார்ல்ஸ் டார்வின் தியரியை அவங்க மைண்டில் கொண்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சார்ல்ஸ் டார்வின் சொன்ன மாதிரி அந்த குரங்குடைய இதயம் மனித இதயத்துக்கு ஒத்து போகுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணும்போது குரங்கோடைய இதயம் வந்து மனுஷனோட இதயத்துக்கு ஒத்து போகவே இல்லை. குரங்கோட ரத்த வகையும் கூட மனுஷனோட ரத்த வகைக்கு ஒத்து போகவே இல்லை. எந்த விலங்குக்கு ஒத்து போகுது அப்படின்னா, மனிதனுடைய இதயம் வந்து பன்றியோட இதயத்துக்கு 90% ஒத்து போகுது. சார்ல்ஸ் டார்வின் சொன்ன குரங்கு வகைக்கு மனுஷனோட இதயம் ஒத்து போகல. யாருமே நினைச்சு பார்க்காத பன்றியோட இதயத்துக்கு மனுஷனோட இதயம் ஒத்து போகுது. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு ஆய்வும் சார்ல்ஸ் டார்வின் தியரி தப்பு அப்படிங்கறத நிரூபிச்சிருக்கு. சார்ல்ஸ் டார்வின் காலத்துல வாழ்ந்த நிறைய பேரும் இந்த தியரி தான் கரெக்டு, இந்த தியரி தான் உண்மையை சொல்லுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டா உருவாகி இருக்கிற சயின்டிஸ்ட் நிறைய பேர் வந்து சார்ல்ஸ் டார்வின் தியரி தப்பு அப்படிங்கறது நிறைய பேர் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர் இந்த தியரியை பற்றி பல விதமாக பேசினாலும், பலர் மறுத்தாலும், பலர் ஏற்றுக்கிட்டாலும், சார்ல்ஸ் டார்வின் இந்த தியரியை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார்ல்ஸ் டார்வின் ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கு பேர் ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷீஸ். அந்த புக்கில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, HMS பீகல் அப்படிங்கிற ஒரு ஷிப்பில் வந்து கேலட்ராபிஸ் அப்படிங்கிற ஒரு ஐலாண்டுக்கு போகிறாரு. அங்கே போகும்போது அவர் ஒரு வித்தியாசமான தன்மையை கொண்ட ஒரு பறவையை பார்க்குறாரு. அந்த பறவையை பார்த்தோன்னு அவருக்கு தோணுது நம்ம சொன்ன தியரி தப்பு அப்படின்னு. உடனே என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஃப்ரெண்ட் தாமஸ் காம்ப்டனுக்கு 1861 கால் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி நான் சொன்ன நேச்சுரல் செலக்ஷன் தியரி தப்பு அப்படின்னு. சார்ல்ஸ் டார்வின் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதை அவர் அப்படியே அந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது சார்ல்ஸ் டார்வின் வந்து அவருடைய தியரியை பற்றி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். சரியா? இருந்தாலும் இந்த தியரி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சார்ல்ஸ் டார்வின் இந்த தியரியை வந்து அந்த புக்கில் மறுத்திருக்காரு. அடுத்து நம்ம சொல்ல போகிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த புக் எடுத்துக்கிட்டாலும் சரி எல்லாத்துலேயுமே சார்ல்ஸ் டார்வின் தியரி தான் நம்ம படிச்சிருக்கோம். எந்த ஒரு புக்கிலையுமே சார்ல்ஸ் டார்வின் ஃபேக்ட் நம்ம படிச்சதே கிடையாது. எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகுதோ, சயின்டிஃபிக்கலாக அதை அனைவரும் ஏற்றுக்கிறாங்களோ அப்போ தான் அது ஃபேக்ட் அப்படிங்கிற தன்மைக்கு வரும். ஆனால் இது வரைக்கும் நம்ம படித்தது எல்லாமே சார்ல்ஸ் டார்வின் தியரி. அது வந்து ஒரு தியரி மட்டும்தான், அது ஃபேக்டாக சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகப்படலை இன்னும். ஓகேயா? அதை நான் புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்லுவது விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக ரொம்ப கம்மியான நேரம் எடுத்து சொல்லியிருக்கோம். ஓகே, வழக்கம் போல் நம்ம InfoTamizha சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா InfoTamizha சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.